ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். நீங்கள் நம்ம ஒரு சின்ன ரைட் கிளம்புறோம். சும்மா இங்கே ஏலகிரி தான் போயிட்டு வரோம். சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். போர் அடிக்குது வீட்டில், அதனால் கோப்ரோவில் கண்டினியூ பண்ணுறேன். ரெடி 1 2 3 ஸ்டார்ட். ஹாய், இப்போ நம்ம எல்லாம் கிருஷ்ணகிரிலேருந்து கிளம்பிட்டோம். நம்ம ஆக்டிவ் எடுத்துகிட்டு தான் கிளம்பியிருக்கோம். டேங்க் ஃபில் பண்ணியாச்சு. வாங்க அப்படியே போகலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் சவுண்டு கேமராவில் ஆன் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வாய்ஸ் தான் கொடுத்துருக்கேன். வாங்க அப்படியே வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து ஏலகிரி பார்த்திங்கன்னா ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. ஸோ நம்ம வந்து சென்னை ரோட்டில் தான் போயிட்டு அங்கே நாட்றாம்பள்ளின்ற ஒரு ஊர்லேருந்து நம்ம ரைட் எடுத்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நாட்றாம்பள்ளி வரையும் உங்களுக்கு ஹைவேவாக இருக்கும், 6 சென்னை ஹைவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ரோடு மாறிடும். ஸோ அங்கேருந்து எவ்வளோ தூரம்னு எனக்கு ஐடியா கிடையாது. ஏன்னா பைக்கில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன் ஏலகிரி. ஸோ ஆனால் ரொம்ப ஹாட் கிளைமேட்டில் போகிறேன். ஏன்னா மழையும் இல்லை, ரொம்ப வெயிலாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் வீடியோவில் எப்படி இருக்க போன்னு தெரியல. மேலேயும் கண்டிப்பாக வந்து கூலிங்காலாம் இருக்காது. வாங்க போகலாம், போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. ஏலகிரி நம்ம ஏன் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பேர்ட்ஸ் கார்டன் மட்டும் ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஸோ நிறைய பேர் சொன்னாங்க நல்லா இருக்குன்னு. ஸோ அதை போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இதனால் தான் போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மார்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்மி ட்ரக்ஸ் வந்து இந்த டிரைவிங் ட்ரைனிங் வந்து இங்கே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க சோல்ஜர்ஸ்க்கு. அது வந்து நான் கேட்ட வரைக்கும் சொன்னாங்க, நார்த் சைடில் வந்து இந்த மாதிரி ரோடு வந்து ரொம்ப நேரோவாக இருக்கும் அப்படின்னால இந்த ஏலகிரி மலையில் வந்து நாங்கள் வந்து டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே வந்து ட்ரைனிங் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதை பற்றி உங்களுக்கு யாராச்சுக்கும் தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இதனால் வந்து இவங்க ஏலகிரி ஹில்ஸில் வந்து இந்த மாதிரி ட்ரைன் பண்ணிகிட்ருக்காங்க என்ன ஏதுன்னு. ஏன்னா எனக்கும் கரெக்டான ஐடியா இல்லை. சொன்னதை வச்சு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மேலே ஏலகிரிக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. கீழே ஒருத்தர் நடுவில் லிஃப்ட் கேட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க வண்டி வெயிட் ஏறலன்னு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து அவங்க வந்து இங்கே இறங்கிக்கிறாங்க. ஸோ அவங்கள நம்ம இங்கே ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே அவங்களுக்கு டாட்டா பை சொல்லிவிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடுவோங்க. உள்ளே போனோம், அப்படி நேராக போனோம்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே வந்து இந்த ஃபன் ஆக்டிவிட்டீஸ்லாம் உள்ளே லெஃப்ட் சைடில் இருக்குது. ப்ளஸ் வந்து போட்டிங்ஸு உள்ளெல்லாம் இருக்குது லெஃப்ட்டில். ஸோ நாம் என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம அந்த பேர்ட்ஸ் கார்டனுக்கு தான் போகிற மாதிரி இருந்தோம். ஸோ அதனால் நம்ம அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர்ட்ஸ் கார்டன் ஃபண்டூரா அப்படின்ற ஒரு கார்டனுக்கு வந்து நாம் போனோம். அது வந்து இந்த மேலே இருந்து இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே மேலே ஏறினோடனே பார்த்திங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அவங்க கண்டிப்பாக போலீஸ் செக் பண்ணுவாங்க. பைக்கில் செக் பண்ண மாட்டாங்க, கார் சைல் மட்டும் தான் செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக வச்சுட்டு வாங்க எதுக்கும். நானும் 5 கிலோமீட்டர் தான் நான் போயிட்டே இருந்தேங்க. ஆனால் போக போக இன்னும் ரொம்ப தூரம் போயிட்டே இருந்தது. என்னன்னு தெரியல. இந்த வீடியோவில் வந்து நான் ஷார்ட்டாக போட்டிருப்பேன். ஆனால் வந்து நானும் ஓட்டுறேன் ஒரு 5 கிலோமீட்டர் மாதிரி எனக்கு தெரியல. அது ரொம்ப நேரம் இழுத்துட்டு போயிட்டே இருந்துச்சு அந்த ரோடு. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருந்தது இந்த ரோடு தானு சொன்னாலும் ஒரு சில கேட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புனேன். அந்த ரோட்லேயே நேராக தான் போனேன்.
அந்த ஃபண்டூராவை வந்து கண்டுபிடிச்சி உள்ளே வந்தாச்சுங்க. டிக்கெட்டு பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியாச்சு. இது இன்னும் பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து உள்ளே காம்போ மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு 250 நினைக்கிறேன் அந்த டிக்கெட்டு. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. இங்கே பார்த்திங்கன்னா முயல் இந்த கோழிங்க, சேவலுங்க இதெல்லாம் வேறு குண்டெல்லாம் இருந்து பார்த்தாங்க. சரி இதுக்கு நம்ம வரலன்னு அப்படியே நேராக இதெல்லாம் அப்படியே வேகமாக பார்த்துட்டு நாம் வந்து அந்த பேர்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு போயிட்டோங்க. வாங்க அப்படியே ஒவ்வொரு பேர்ட்ஸும் அப்படியே போய் பார்ப்போம். ரொம்ப அழகாக இருந்துச்சு, நீங்களும் பாருங்கள். அது நம்ம கையில் வந்து இந்த பூசணிக்காய் விதை அது இதுன்னு அந்த சீட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்க அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு. ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை நம்ம கையில் எடுத்துகிட்டு போய் அதுக்கிட்ட வச்சா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை மேலே வந்து அந்த ஃப்ரூட்ஸு அதெல்லாம் வந்து சாப்பிட்றது ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மேலே வந்து உட்கார்றது. ஸோ நல்லாயிருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுங்க ரெண்டும் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுச்சுங்க. இந்த நம்ம ஃப்ரூட்ஸ் கொடுத்தா அதை கடிக்காமல் என் தோலை போட்டு என் விரலை போட்டு நல்லா கொத்தி எடுத்துடுச்சு. செம்மையாக ஆட்டம் காமிக்கும் பாருங்கள் காலத்துக்கிட்ட என்ன பண்ணுதுன்னு. இதோட சேட்டை சரியான சேட்டைங்க இங்கே. நான் அதனால கொஞ்ச நேரத்துக்கிட்ட விளையாடிட்டே இருந்தேன். இப்ப நீ என்ன பண்ண போற?
இந்த ஃபண்டூரா கார்டனில் பார்த்திங்கன்னா எந்த பேர்ட்ஸையும் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வந்து நம்ம வெளியிலேருந்து உள்ளே போகும்போது எதையும் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதாவது நம்ம திங்ஸ் எடுத்துகிட்டு போகலாம், பட் ஆனால் அதுக்கு ஃபீட் பண்ணுற மாதிரி நம்ம எதுவும் அங்கேருந்து வாங்கிட்டு போகக்கூடாது. ஸோ ஆனால் குட்டி பசங்க ஃபேமிலியோடு அவங்களாம் வரும்போது நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு. இந்த பேர்ட்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு ரெஸ்பான்ஸும் கொடுக்குது ரொம்ப அழகாகவே. ப்ளஸ் வந்து அதுக்கு ஃபீட் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காவோட சீட்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதுளம்பழம், அப்புறம் பழங்கள், இந்த மாதிரி நிறைய வந்து அது கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து எல்லாவோட பேர்ட்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா அதோட இதுக்கு அடையாளத்துக்கோசரம் காலில் வந்து அந்த நம்பர் போட்டு அந்த கம்பி மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. ப்ளஸ் அது எங்கே காணாமல் போச்சுனாலும் அதை வந்து ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க அந்த பேர்ட்ஸை. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே வந்து அந்த மக்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க அதை பார்த்துட்டு. ப்ளஸ் வந்து முக்கியமாக அவங்க சொல்கிறது வந்து உள்ளே வந்து நம்ம அந்த பேர்ட்ஸை வந்து எதையும் வந்து நம்ம ரொம்ப வந்து ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்து உள்ளே சொல்லியே அனுப்புவாங்க போகும்போது. ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அந்த இடம். ஏன்னா மெயினாக இதுக்காக தான் நம்ம அங்கே ஏலகிரி போகணும். ப்ளஸ் வந்து பக்கத்தில் வந்து ஜலகாம்பாறை வாட்டர் ஃபால்ஸும் இருக்குது. ஸோ அதையும் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. டைம் இருந்தால் வாங்க இங்கேருந்து அப்படியே வெளியில் போகலாம். இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பேர்ட்ஸ் இருக்கிற அந்த ரூம்குள்ளே நீங்கள் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் பார்த்து எடுத்து வைங்க. பிகாஸ் ஏன்னா நம்ம கால்கிட்டேயே அதுங்க வந்து சுற்றிட்டுருக்கறனால டப்புன்னு நம்ம வந்து மெரிச்சு அதுக்கு வந்து அடிப்படை வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்து தான் போய் ஆகணும். ஏன்னா நான் நடந்து போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்ட்ஸ் எல்லாம் நடுவில் குறுக்க வந்துட்டு தான் இருந்தது. எனக்கே பயமாக இருந்தது, எங்கே தெரியாமல் மெரிச்சிட போகணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஐயோ இங்கே பாருங்கள், நம்ம எதிரி வந்துட்டான், இவன் தான் நம்ம விரல கடித்தவன், நல்லா பிடிச்சி சறுக்குன்னு கடிச்சிட்டாங்க. ஒன்றும் இல்லை, கீரை தான் கொடுத்தேன். அந்த ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. சரி பார்க்கலாம். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. மேலே ஸ்நாக்ஸு உள்ளே இதெல்லாம் இருக்குது. ப்ளஸ் வந்து ரெஸ்ட் ரூம்ஸ்க்கான வசதியும் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம். சரி, நம்ம போய் ஜலகம்பரை வாட்டர் ஃபால்ஸ் முடிஞ்சால் போய் பார்க்கலாம். அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். டாடா கைஸ், பாய் பாய்.